வணக்கங்க. இதுதான் நம்ம பூதி சேவலுங்க. கிட்டத்தட்ட 7 மாதம் ஆகுதுங்க. அடுத்த பட்டாவுக்கு ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த சேவலை கொஞ்சம் பட்டாவுக்கு போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்கேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரல் கொஞ்சம் கோணையாக இருக்குதுங்க. கொஞ்சம் ஆளும் கொஞ்சம் அந்தளவுக்கு ஜைஜென்டிக்காக இல்லாமல் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் நடுத்தர வர்க்கமாக போயிட்டாங்க. நல்லா நீட்டாக வாளுங்க. ஆள் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஜாடை எல்லாமே நல்லா இருக்குங்க. அதுடிங்கன்னு உச்சி பூவு. இவரை பட்டாவுக்கு போடலாமா வேண்டாமான்னு கமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள்.